வெல்கம் டு அன்னப்பறவை சேனல். டைரக்டர் பி வாசு அவரை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அவர் மொத்தமாக 60 படத்துக்கு மேலே டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜில் 60 படத்துக்கு மேலே டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமிழ்லேயும் நிறைய படம், ஒரு 30-40 படம் பண்ணியிருக்காரு. அது எல்லா படத்தை பற்றியும் நம்ம இப்போ பார்க்க போகிறது இல்லை. குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பி வாசு என்னென்ன படம் டைரக்ட் பண்ணார் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த மூவி லிஸ்ட் சொல்கிறேன். இதில் ஒரு படம் ரொம்ப ஃபேமஸான படம். டைரக்டர் பி வாசு தான் டைரக்ட் பண்ணார். இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே வந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அது சொல்லும் போது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு ரஜினிகாந்துக்கு அவர் 1990 வருஷத்தில் பணக்காரன் அப்படின்ற படம், அந்த படத்தை பி வாசு டைரக்ட் பண்ணார். பணக்காரன் கௌதமி ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. மியூசிக் இளையராஜா பண்ணியிருப்பார். சத்யா மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அந்த படம் நல்ல ஹிட் மூவி ஆச்சு. ஒரு 2 வருஷம் மற்ற நடிகர்களுக்கு படம் பண்ணார். அதுக்கப்புறம் 1992 வருஷம் மறுபடியும் ரஜினிகாந்த் கூட இணைஞ்சு மன்னன், விஜயசாந்தி, குஷ்பு இவங்கெல்லாம் பேரா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா அடுத்த வருஷமே அந்த படம் ஹிட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் அடுத்த வருஷமே 1993 வருஷம் மறுபடியும் ரஜினிகாந்த் கூட இணைஞ்சு உழைப்பாளி, மிகப்பெரிய ஹிட் படம் அது. உழைப்பாளி, அதில் ரோஜா நடிச்சிருப்பாங்க ஜோடியா. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அவங்க 2 பேரும் சேர்ந்து படம் பண்ணவே இல்லை. 1993 2005 வரைக்குமே அவங்க படம் பண்ணலை. ரஜினிகாந்த் அவர்களும் பிஸியாக இருந்தார். பி வாசு அவர்களும் வேறு நடிகர்களுக்கு படம் பண்ணிகிட்டு இருந்தார். என்ன காரணம்னு தெரியல படம் பண்ணாமல் இருந்ததுக்கு. அதுக்கப்புறம் 1993 2005 ஒரு 12 வருஷம் படம் பண்ணலை. 12 வருஷம் கழித்து ஒரு படம் பண்ணுறாங்க. அது இது வரைக்குமே ரஜினிகாந்த் அவர்களுக்கு இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் அது. அந்த படம் தாங்க சந்திரமுகி. நயன்தாரா நடிச்சிருப்பாங்க ஜோடியா. அப்புறம் முக்கியமான ரோலில் ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. சந்திரமுகி 2005 வந்துச்சு. இந்த படம் ஒரு 800 நாளுக்கு மேலே ஓடிச்சு. அதுக்கப்புறமா ஒரு படம் பண்ணாங்க. அதுதான் கடைசி. ரஜினிகாந்த் அவர்களும் பி வாசு அவர்களும் இணைஞ்சு பண்ணது அதுதான் கடைசி. அந்த படம் 2008 வந்துச்சு. 3 வருஷம் கழிச்சு 2008 வந்துச்சு. அந்த படத்தில் லீட் ரோல்லாம் பண்ணல ரஜினிகாந்த் அவர்கள், கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருந்தார். அதுதான் அவங்களும் பண்ணது. அந்த படம் ஃப்ளாப் மூவி. அந்த படம் தாங்க குசேலன். ஃப்ளாப் மூவி ஆகிடுச்சு. அந்த படம் அந்த அளவுக்கு நல்லா போகலை. அதுக்கப்புறம் வேறு எந்த படமும் இவங்க 2 பேரும் சேர்ந்து பண்ணல. டைரக்டர் பி வாசு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து டைரக்ட் செய்த படங்கள் மொத்தம் 5 படங்கள் மட்டும். அதே மாதிரி டைரக்டர் பி வாசு மற்ற நடிகர்கள் பிரபு, சத்யராஜ், கார்த்திக் இவங்களெல்லாம் வச்சு நல்ல பெரிய ஹிட் மூவி எல்லாம் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அன்னப்பறவை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.